ஹே மை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வெல்கம் டு ஸ்ரீமகி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி பற்றி தான் பார்க்க போகிறோம். பனிக்காலத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி தொல்லையாக இருக்கும், இருமல் அதிகமாக இருக்கும், நைட்டு சரியாக தூங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஹோம் ரெமெடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு பெரிய கற்பூரவள்ளியில் எடுத்திருக்கேன். பெரிய இலையாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க.